வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மாதவன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன ஒர்க் பார்த்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, செட் ஒர்க்கு தாங்க பார்த்துருக்கோம். ஸோ இந்த செட் ஒர்க் எங்கே பார்த்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சிவாஜியில் வந்து ஒரு ஃபார்மசி காலேஜில் பார்த்துருக்கோம். ஸோ இந்த ஃபார்மசி காலேஜில் வந்து 2 உச்சமாக கேட்டிருந்தாங்க. ப்ரோ எனக்கு இங்கிட்டும் தண்ணி வரணும், அங்கிட்டும் தண்ணி வரணும். அப்போனா ப்ரோ உச்சமாக போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி நம்ம உச்சமாக போட்டு சுற்றி அடைச்சி நம்ம வந்து கனாப்பி எல்லாம் போட்டு கொடுத்துட்டோம். ஸோ இதை வந்து நம்ம 2ஆக பிரித்து கொடுத்துட்டோம் கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி. ஸோ கண்ணாப்பி எல்லாம் செட் பண்ணியாச்சு. ஸோ அதே போல் சைடும் அடைச்சாச்சு. ஸோ உங்களுக்கு இதே மாதிரி வேணும்னாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேனாலும் கால் பண்ணுங்கள். நம்ம வந்து சிறந்த முறையில் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.